ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சண்டே ஃபுல் லாக்டவுனில் சென்னை மின்சார தொடர் வண்டி இயங்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெற்கு ரயில்வே அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன ட்ரெயின் என்ன எண்ணிக்கையில் விடுறாங்க, ஸோ அதை பற்றிய ஃபுல் டீட்டெயில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அது ஓகே பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். மேலும் தெற்கு ரயில்வே என்ன அறிக்கை வெளியிட்டிருக்காங்கன்னா, இது அத்தியாவசிய பணிகளுக்காக தான் இயக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ அவசரத்துக்கு ஒரு மருத்துவமனைக்கு போகிறதுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வெளியூர் ட்ரெயினோ இல்லைனா விமானத்தை பிடிக்கிறதுக்கு நீங்கள் இந்த ட்ரெயினை பயன்படுத்துறதுக்காக தான் விடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவையில்லாமல் இதில் ட்ராவல் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா, அவசியமில்லாத பணிகளுக்கு இதை பயன்படுத்திக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெற்கு ரயில்வே சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதாவது ஒரு அவசியமான இதுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கலாம். அதுக்காக அது கணிசமான அளவு ட்ரெயின் விடப்படுகிறது அப்படின்னு சொல்லி தெற்கு ரயில்வே அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது எந்த எண்ணிக்கையில் வெளியிட்டிருக்காங்க இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ இதுதான் தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள அறிக்கை, அதாவது ப்ரெஸ் ரிலீஸு. இதில் என்னென்ன சர்வீஸ் விட போகிறாங்கன்னு பார்ப்போம். அதாவது சண்டே 9/1/2022 டேட் கொடுத்துட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சென்னை சென்ட்ரல் டு அரக்கோணம் செக்ஷன் 113 சர்வீஸ் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது சென்னை சென்ட்ரல் டு கும்மிடிப்பூண்டி செக்ஷன் 60 சர்வீஸ் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது சென்னை பீச் டு வேளச்சேரி செக்ஷன் 36 சர்வீஸ் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது சென்னை பீச் டு செங்கல்பட்டு செக்ஷன் 120 சர்வீஸ் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இதெல்லாம் ட்ரெயினில் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஆவடி பட்டாபிராம் மிலிட்ரி சீட்டிங் டு இ டிப்போட் பார்த்தீங்கன்னா 2 சர்வீஸ் இயக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பட்டாபிராம் மிலிட்ரி சீட்டிங் இ டிபிட் ஆவடி 2 சர்வீஸ் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது பட்டாபிராம் டு பட்டாபிராம் மிலிட்ரி சைடிங் இ டிபிட் 5 சர்வீஸ் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா, பட்டாபிராம் மிலிட்ரி டு சைடிங் இ டிபிட் டு பட்டாபிராம் 5 சர்வீஸ் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது அடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க. இல்லை கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன ஃபாலோ பண்ண கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாஸ்க் கம்பல்சரி போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோசியல் டிஸ்டன்ஸ் கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கொரோனா இந்தியாவில் வேகமாக பரவிட்டு இருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிக்கணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது கீழே கொடுத்துருக்காங்க. சோசியல் டிஸ்டன்ஸ், தனிமனித இடைவெளி கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ஓகேங்களா. ஸோ கட்டாயம் மாஸ்க் போடுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, சோசியல் டிஸ்டன்ஸ் கடைப்பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தெற்கு ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். வேற ஒரு வீடியோட மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.